இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸில் சவ் வச்சு ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 சவ் எடுத்துருக்கேன். மேலே இருக்க ஸ்கின்னை பீல் பண்ணிட்டு சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் வந்து சிறுபருப்பு, 2 ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்து ஒரு 1/2 hour முன்னாடி ஊற வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டு 2 விசில் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் அதே குக்கரில் சவ் ஆட் பண்ணிட்டு சீரகம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிட்டு அதையும் ஒரு 2 விசில் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, பருப்பு, சீரகம், தட்டி வச்ச பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் ஆட் பண்ணி அதுக்கு விட்டுக்கலாம். சவ் வேக வைக்கும் போதே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டேன். இன்னைக்கு வந்து வெங்காயத்தோடய காஞ்ச மிளகாய் 2, பச்சை மிளகாய் 3 ஆட் பண்ணி வதக்கி விட்டதுக்கு அப்புறம் சவ்வையும் இதோட ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணா டேஸ்ட் நல்லா இருக்கும். 2 பீஸ் தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சு இதோட ஆட் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா சூப்பரான சவ் கூட்டு ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.